ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் Oneplus Bullet Z2 ANC வெர்ஷன் அப்படி தான் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த டைமில் இந்த Bullet Z2 ANC வாங்கணும் பிளானில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டு பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் Oneplus-ல நம்ம புல்லட்ஸ்னு பார்க்குறப்ப இதுக்கு முன்னாடி நம்ம Z பேஸ் எடிஷன் மட்டும் தான் அன்பாக்ஸ் பண்ணியிருக்கோம். மற்றபடி பட்ஸில் மட்டும் அந்த 2 வருஷத்தையும் கவர் பண்ணியிருந்தோம். ஸோ Z பேஸ் எடிஷனுக்கு அப்புறம் புல்லட்ஸ்னு பார்த்தா நம்ம Z2 ANC தான் வந்து இப்போ அன்பாக்ஸ் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் இந்த Z2 ANC அன்பாக்சிங் வந்து பார்ப்போம். ஸோ அன்பாக்சிங்னு பார்த்தோம்னா இது ஒரு நல்ல பேக்கிங் தான். ஒயிட் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தோம்னா ப்ரிவியூ இமேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழேயே பிராண்டிங்கும் இருக்குது. பேக் சைடில் பார்த்தோம் அப்படின்னா எம்ஆர்பி டீடைல்ஸும் பாக்ஸ் கண்டென்ட்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அன்பாக்ஸ் பண்ணலாம். ஓப்பன் பண்ணதுமே இங்கே வந்து நமக்கு நெக் பேண்ட் இருந்துச்சு. ஜென்ரலா புல்லட் Z பேஸ் எடிஷன் அன்பாக்ஸ் பண்ணப்பையும் சரி, இல்லை பட் Z2 அன்பாக்ஸ் பண்ணப்பையும் உள்ளுக்க இருக்க கண்டென்ட்ஸுக்கு அவங்க தனியாக ஒரு ரெட் கலர்ல பாக்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த Z2 ANC-ல பார்க்குறப்ப ஒரு ஒயிட் கலர்ல இன்பில்டான ஒரு அட்டாச்மெண்ட்டோட கொடுத்துருந்தாங்க. உள்ள பேப்பர் ஒர்க்ஸாக இருக்கட்டும், ரெட் கேபிள் கிளப் கார்டு, அந்த எக்ஸ்ட்ரா கொடுக்குற இயர்பட்ஸ் எல்லாமே வந்து அதுக்குள்ளதான் இருந்துச்சு. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் வந்து ரெட் கலர்ல ஒரு தனியாக ஒரு செப்பரேட்டான பாக்ஸ்ல இருந்துச்சு. அதர்வைஸ் பேக்கேஜிங்லாம் நல்லா தான் இருந்துச்சு, குறை சொல்ற அளவுக்கு இல்லை. அன்பாக்சிங்ல அவ்வளவுதான். அடுத்து இந்த Oneplus Bullet Z2ல என்ன டிஃபரெண்டா கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ப்ரீவியஸ் வெர்ஷனோட கம்பேர் பண்ணும்போது இங்க எக்ஸ்ட்ரா ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த 3 பட்டன்ஸ் பக்கத்துலேயே. ஸோ இந்த பட்டனை யூஸ் பண்ணி நம்ம வந்து பேரிங்கா இருக்கட்டும், இல்லை மல்டிபிள் டிவைசஸ் இடையில ஸ்விட்ச் பண்ணணும்னு நினைச்சாலும் இந்த பட்டனை யூஸ் பண்ணி ஸ்விட்ச் பண்ணிக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட் எப்பவும் பார்க்குற இந்த 3 பட்டன்ஸ்ல சென்டர் பட்டன் நம்ம எப்பவும் போல இந்த பிளே பாஸ் பண்றதா இருக்கட்டும், கால் அட்டன் பண்றது, கட் பண்றதுக்கு யூஸ் பண்ணலாம். கூடவே இங்க ANC கொடுத்துருக்கிறதுனால ANC-ல உள்ள மோட்ஸுக்கும் நம்ம ஸ்விட்ச் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம டிரான்ஸ்பரன்சில இருக்கும் அப்படின்னா டிரான்ஸ்பரன்சில இருந்து ANC-கோ இல்லை ANC-ல இருந்து டிரான்ஸ்பரன்சி மோடுக்கோ வந்து நம்ம ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். டிஃபால்ட்டா நீங்க வந்து வாங்கி யூஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த 2 மோட்ஸும் மட்டும் தான் இந்த புல்லட்ஸ்ல இருந்து நம்ம ஸ்விட்ச் பண்ண முடியும். நீங்க கஸ்டமைஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் வந்து ஆஃப் பண்றதுக்கு ஆப்ஷனை வந்து இந்த புல்லட்ஸ்ல எனேபிள் பண்ண முடியும். அதர்வைஸ் வந்து டிஃபால்ட்டா டிரான்ஸ்பரன்சி மோடும் ANC மோடு மட்டும் தான் இங்க வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க கேமரா ஆப்பை யூஸ் பண்ணி நீங்க 3 மோட்ஸையும் வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க புல்லட்ஸ்லயே வந்து 3 மோட்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். ஐ மீன் அந்த ஆஃப் பண்றதா இருக்கட்டும், டிரான்ஸ்பரன்சி மோட், அடுத்து வந்து ANC-க்கும் நீங்க ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த Z2 ANC-யோட பில்ட் அண்ட் டிசைன் பார்த்தோம்னா பில் குவாலிட்டி எப்பவும் பார்க்குற மாதிரி ஒரு நல்ல பில் குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ணப்பையும் சரி, இதுக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ண புல்லட்ஸ்ல நம்ம எந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல் பண்ணுவோமோ அதே எக்ஸ்பீரியன்ஸ் எங்கேயுமே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இப்பவுமே இது ஒரு லைட்டான நெக் பேண்ட் நம்ம கழுத்துல போட்டு கொஞ்ச நேரத்திலேயே வந்து நம்ம கழுத்துல இருக்கா இல்லையான்ற அளவுக்கு ஃபீல் பண்ற அளவுக்கு தான் இதோட வெயிட் வந்து இருக்கு. ரொம்பவே வெயிட்லெஸ்ஸான ஒரு நெக் பேண்ட்னு சொல்லலாம். அதர்வைஸ் டிசைன்னு பார்த்தோம்னா சிமிலர் தான், கிட்டத்தட்ட எல்லாமே வந்து ஒன்னா தான் கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து Z2ல இருந்து Z2 ANC-க்கு இந்த டிரைவர் சைஸ் எதுவுமே வந்து சேஞ்ச் ஆகல. மேபி ப்ரீவியஸ் வெர்ஷன்ல வேணா அந்த 9.2 mm டிரைவர் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனா இங்க வந்து 12.4 mm டிரைவர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த Z2 ANC-ல கூகுளோட ஃபாஸ்ட் பேரிங் இருக்கு. அதனால நம்ம ஜஸ்ட் அன்லாக் பண்ணும் போதே இந்த டிவைஸ் வந்து நம்ம போன்ல வந்து ஒரு பாப்அப் விண்டோவா காமிச்சோம். பேர் பண்றது ரொம்ப ஈஸியாவே இருக்கும்னு சொல்லலாம். ஆனா இங்க ஆண்ட்ராய்டு 10 இல்லாட்டி 10 கீழே இருக்கீங்க, ஒரு போன் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல வேணா உங்களுக்கு ஷோ ஆகாம இருக்கலாம். 11க்கு அப்புறம் உள்ள எல்லா டிவைஸ்லயுமே இந்த கூகுள் ஃபாஸ்ட் பேரிங் வந்து சப்போர்ட் ஆகுது. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த ஒரு ஆப்ஷன் பேரிங்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நல்லா ஈஸியாவே நம்ம பேர் பண்ண முடியும் இந்த புல்லட்ஸை வந்து. ஸோ அடுத்ததான் இந்த Z2 ANC-யோட ஆடியோ குவாலிட்டின்னு பார்த்தோம்னா இங்க ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான ஒரு மியூசிக் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். நான் Oneplus Buds Z2 வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுல எனக்கு எந்த அளவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சோ அதுல எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அதே எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இந்த Bullet Z2 ANC-லயே வந்து கிடைச்சதுன்னு தான் சொல்லுவேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ லோ ஃப்ரீக்வன்சிஸ்ல வந்து வேற லெவல் பண்ணுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா பேஸ்லாம் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு, வோக்கல்ஸுமே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஸோ ஹை ஃப்ரீக்வன்சிஸ்ல நீங்க வந்து கேட்குறீங்க அப்படின்னாலுமே சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி தான் இருக்கு. ஆடியோ குவாலிட்டியில குறைய சொல்ல முடியாது. ஏன்னா வந்து நான் Oneplus Buds Z2ல எந்த அளவுக்கு ஒரு மியூசிக் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குதோ அதே எக்ஸ்பீரியன்ஸ் இந்த கம்மியான பட்ஜெட்ல இருக்க இந்த புல்லட்ஸுமே வந்து கொடுக்குது அப்படிங்கிறப்ப குறை சொல்லணும்னு எனக்கு தோணல. ஸோ உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. ஆடியோ குவாலிட்டி ரொம்பவே நல்லா தான் இருக்கு. ஆனால் இப்போ கோடெக் சப்போர்ட்னு பார்த்தோம்னா SBC AAC இந்த 2 கோடெக் சப்போர்ட் மட்டும் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த Bullet Z2 ANC-ல கால் குவாலிட்டின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்க மொத்தமா ஒரு 3 மைக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ANC இல்லாதப்ப கூட ஒரு டிரான்ஸ்பரன்சி மோட்லயோ இல்லை ANC ஆப்ல இருக்கும் போதே நான் கால் செக் பண்ணப்போ கூட நம்ம பேசுறது அவங்க நல்லாவே ஆப்போசிட்ல இருக்கணும் கேக்குது. அதே மாதிரி அவங்க பேசுறதுமே நமக்கு கேக்குது. ஸோ இனிமே நீங்க வந்து ANC ஆன் பண்ணி யூஸ் பண்றீங்க அப்படிங்கிறப்ப கால் குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்கு.
ஏஎன்சி அவ்வளவு நல்லா இருந்துச்சு. திரும்பவும் சொல்லணும்னா நான் பட் Z2 தான் பிரைமரியா இப்போ வரைக்குமே நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதுல எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் ஏஎன்சியுமே கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்கு. கொஞ்சம் கூட டிஃபரன்ஸே இல்லை. ஸோ இந்த 2300 ரூபா பட்ஜெட்ல இந்த அளவுக்கு ஒரு ஏஎன்சி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதே ஒரு பிளஸான ஒரு விஷயம் தான். ஏன்னா அவ்வளவு நல்லா இருக்கு. ஒரு பிரீமியம் இயர்போன்ல ஒரு ஏஎன்சி நீங்க எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்களோ அதே எக்ஸ்பீரியன்ஸ் இங்கேயுமே கிடைக்குதுன்னு தான் சொல்லணும். ஓவராலா சுத்தி இருக்க எல்லா நாய்ஸையுமே வந்து கரெக்டா ரெடியூஸ் பண்ணிடுது. அவ்வளவு நல்லா இருந்துச்சு. நீங்க ஒரு நெக் பேண்ட்ல ஏஎன்சி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த OnePlus Bullet Z2 ஏஎன்சியும் ஒரு நல்ல ஆப்ஷன் தான். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம வந்து செக் பண்ணி பாருங்க. இப்போ வந்து OnePlus Bullet Z2 ஏஎன்சியோட ஏஎன்சி பெர்ஃபார்மன்ஸ் காமிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ரெக்கார்டிங் எடுத்திருந்தேன். ஸோ அதை வந்து கேளுங்க. இப்போ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்க இந்த ஆடியோ வந்துட்டு டிரான்ஸ்பரன்சி மோட ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. அவுடோர்ல நின்று தான் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அவுடோரோட நாய்ஸ் எப்படி இருக்கு, இங்க ஒரு ஃபேன் ஓடிட்டு இருக்கு, அதோட சவுண்ட் எப்படி இருக்கு, அந்த விண்ட் நாய்ஸ் எதுவும் இருக்கா அப்படிங்கிறதையும் வந்து பாருங்க. இப்போ இருக்கிறது வந்து டிரான்ஸ்பரன்சி மோட். இப்போ வந்து நான் ஏஎன்சி மோடுக்கு வந்து ஸ்விட்ச் பண்ண போறேன். நீங்க இப்போ வரைக்கும் இந்த டிரான்ஸ்பரன்சி மோட்ல கேட்ட ஆடியோவுக்கும் நான் ஏஎன்சி ஸ்விட்ச் பண்ணதுக்கு அப்புறம் வர ஆடியோவுக்கும் எந்த அளவுக்கு டிஃபரன்ஸ் நோட்டீஸ் பண்ண முடியுது அப்படிங்கிறத பாருங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏஎன்சி மோட்ல வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. ஸ்விட்ச் பண்ணதுக்கு அப்புறம் டிரான்ஸ்பரன்சி மோட்ல இருந்த அந்த நாய்ஸ்லாம் வந்து ரெடியூஸ் ஆயிடுச்சா, எந்த அளவுக்கு நீங்க டிஃபரன்ஸ் நோட்டீஸ் பண்ண முடியுது அப்படிங்கிறத பாருங்க. இப்போ சுத்தி இருக்க வின் நாய்ஸ் எதுவுமே வந்து கிடையாது. ஓவராலா நாய்ஸ் ஃபுல்லாவே ரெடியூஸ் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லுவேன். உங்களுக்கு எப்படி இருக்கு, அந்த டிஃபரன்ஸ் எதுவும் எந்த அளவுக்கு நோட்டீஸ் பண்ண முடியுது அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அவ்வளோதான் ஏஎன்சிக்கான இந்த ஒரு சின்ன ரெக்கார்டிங். அடுத்ததா இந்த புல்லட் Z2 ஏஎன்சில எப்பவும் கொடுக்குற மாதிரி அதே IP55 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அதனால தனிப்படாத பிரச்சனை இல்லை. ஸோ அடுத்து வேற என்ன யூனிக் ஃபீச்சர்ஸ் இந்த புல்லட் Z2ல கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா எப்பவும் பார்க்குற மாதிரி இங்க ஒரு மேக்னெட்டிக் லாக் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம கழுத்துல அடியில இருக்கும்போது நம்ம லாக் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா பவர் கன்சம்ஷன் எதுவும் ஆக போறது இல்லை. ஏன்னா வந்து புல்லட்ஸ் வந்து ஆஃப்ல தான் இருக்க போகுது அப்படிங்கிறதுனால பேட்டரியும் நல்லாவே கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா இப்ப பேட்டரின்னு பாக்குறப்ப பேட்டரி பேக்கப் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஏன்னா வந்து எனக்கு 2 நாள் வரைக்கும் நான் ஏஎன்சி ஆன் பண்ணி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு 2 நாள் வரைக்கும் பேட்டரி பேக்கப் கொடுத்துச்சு. ஃபாஸ்ட் சார்ஜிங்கும் இருக்கு. நம்ம 10 நிமிஷம் சார்ஜ் பண்றோம் அப்படின்னா 20 மணி நேரம் வரைக்கும் பேட்டரி பேக்கப் கொடுக்கும் அப்படின்றது அவங்களோட கிளைம். ஸோ இது இல்லாம நம்ம இந்த ஏஎன்சி ஆஃப் பண்ணிட்டு யூஸ் பண்றோம் அப்படிங்கிறப்ப பேட்டரி பேக்கப் இன்னுமே வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்கும். ஸோ ஜென்ரலா ஒரு நெக் பேண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ற அளவுக்கு பேட்டரி பேக்கப் நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஸோ சாட்டிஸ்ஃபைடா தான் இருந்துச்சு. ஸோ அடுத்ததான் இந்த புல்லட் Z2 ஏஎன்சில லோ லேட்டன்சின்னு பார்த்தோம்னா 94 மில்லி செகண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதுவுமே எல்லா டிவைஸுக்குமானு பார்த்தோம்னா எல்லா டிவைஸுக்குமே வந்து கிடையாது. ஒரு சில செலக்டட் OnePlus டிவைஸ்க்கு மட்டும் தான் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்மளும் OnePlus 11ல வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் கூட அங்கே லேக் நோட்டீஸே ஆகல. ஸோ அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் நம்ம சாம்சங்கோட S22 அல்ட்ராலையும் வந்து செக் பண்ணேன். ஸோ எனக்கு கேமிங்க்கு நல்லா தான் இருந்துச்சு. லேக்லாம் நோட்டீஸ் பண்ற அளவுக்கு இல்லை. நீங்க ஒருவேளை மத்த பிராண்ட் போன்ஸ் யூஸ் பண்ணி இந்த Z2 ஏஎன்சில லேக் ஃபேஸ் பண்றீங்க அப்படின்னா இல்லாட்டி மத்த கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இனிமேல் வாங்க போறவங்களுக்கு அது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அவ்வளவுதான், ஓரளவுக்கு எல்லாமே கவர் பண்ணியாச்சுன்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோ போதுமானதா இருந்துச்சா, இந்த வீடியோ பத்தி சஜஷன்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மறக்காம வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அவ்வளவுதான் இந்த OnePlus Bullet Z2 ANC பத்தின இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. அடுத்து ஒரு லேட்டஸ்ட் வீடியோ சந்திப்போம்.